என்ன அப்படி மண்ணெல்லாம் கிளப்பிட்டு போறாங்களே சாணி ரோடு நல்லா இப்படி ஆயிடுச்சு. பாருங்க வா வாங்குறான். ஆமா ஓகே ஓகே கேரி ஆன் செந்தில் தண்ணி கொண்டு வந்து 5 லிட்டர் கொண்டு வரேன். கொடுக்கும் இதுக்கு எக்ஸலேட்டர் காலையில் பிரேக்ல மட்டும் தான் கால் இருக்கு. அப்புறம் தான் 8 மணிக்கு இங்க 8:30 மணிக்கு இங்க வெளியே போறோம். இங்க இருக்கு மாற்று மாற்றிடலாமா சார்? உயி உயி உயிட்டு நம்மளை மாற்றலாம்ல?